இதோ அரங்கிலே எங்களுடைய நூலாசிரியருக்கான மாண்பேற்றம். செல்வனுக்கு பாராட்டு. இளங்கீற்று நூல் வெளியீடு 21/2/2026. கவி ஊற்று கதிர் லோகன். வாழ்த்துக்களுடன் பாராட்டி மகளும் அன்பு நண்பன் ஸ்ரீதரனுடன் என்றும் தோள் கொடுக்கும் உங்கள் நண்பிகளும் அன்பு நண்பர்களும். நன்றி. ஆனால் இவருக்கு ஒரு தனித்திறமை உண்டு. அதால் கவி ஊற்று கதிர் லோகன் என்று இவர் இன்றிலிருந்து அழைக்கப்பட வேண்டும் என்று இந்த நாமத்தை வழங்கி கௌரவிக்கின்றேன். அதனால் இவரும் ஒரு சுத்தமான மனுஷன் என்னை பொறுத்தளவில். இவர் இதே மாதிரி இந்த கவிதையும் இவருடையது சுத்தமாக இருக்கும். அதை விட இந்த ஊற்று நீர் நாங்கள் அதாவது எந்த நிலத்தை தோண்டியதால் அந்த மண்ணுக்கேற்ற ஒரு மாற்றம் இருக்கும் அந்த நீரின் சுவையில். அதே மாதிரி வேற ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிக்கு கவிதை எழுதினாலும் உடனடியாக கவிதை எழுதுகிற பக்குவம் இருக்குது, ஆற்றல். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சோகமான நிகழ்வு எங்கே நடந்துவிட்டால் அதற்கும் அவருக்கு தெரிஞ்ச அளவில் அறிஞ்சிருந்தார் என்று சொன்னால் அதுக்குரிய மாதிரி அந்த மண் வாசனை அவரோட கவிதையில் பிரதிபலிக்கிற மாதிரி எழுதக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அதனால் நான் இந்த பெயரை அவருக்கு வழங்கியிருக்கின்றேன். ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்னும் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது புல் தைப்பது காலறியாது. இப்போது விழாவினுடைய நாயகன் கவியூற்று கதிர் லோகன் அவர்களுக்கு முத்தமிழ் சங்கத்தினால் மாண்பேற்றம் வழங்கப்பட்டு விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே எல்லோரும் அவரை கவியூற்று கதிர் லோகன் என்று அழைக்க வேண்டும் என்று எல்லோரையும் அன்போடு வேண்டியிருக்கின்றோம். தொட்டென தூரும் மழைத்துளி அந்த கற்றென தூரும் அறிவென்று இங்கே எங்களுடைய கவியூற்று கதிர் லோகன் அவர்களுடைய இளங்கீற்று கவிதை நூல் வெளியீட்டு விழாவிலே இப்போது அவருக்கு பக்கபலமாக இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு அன்பை, ஆதரவை, உழைப்பை நல்கி பின்னணியிலே இருந்து உழைத்து கொண்டு தங்களுடைய முகங்களை மறைத்து முகவரிகளை மறைத்து உழைத்து கொண்டிருக்கின்ற முத்தமிழ் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் இப்பொழுது கௌரவம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை கௌரவித்துக் கொண்டிருப்பவர் எங்களுடைய மண்ணினுடைய மூத்த கலைஞர் புலவர் நல்லதம்பி சிவநாதன் அவர்கள். கலைக்கொரு தோல்வி கிடையாது, கிடையாது, கிடையாது.